கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. உலக மொழிகள் அனைத்தும் ஆ என்னும் ஒலியையே முதல் ஒலியாக கொண்டுள்ளன. அதுபோல் உலகிலுள்ள உயிர்கள் எல்லாம் கடவுளையே முதல்வனாக கொண்டுள்ளன. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளறிவன் நற்றால் தொழாரெனின். தூய அறிவே உருவான இறைவனின் நல்ல திருவடிகளை நினைந்து தொழாவிட்டால் ஒருவன் எவ்வளவு கற்றிருந்தாலும் ஒரு பயனும் இல்லை. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அன்பர்களின் மனத்துள் நீங்காது உறையும் இறைவனின் தெய்வத் திருவடிகளை மறவாமல் நினைப்போர் உலகில் நீண்ட காலம் நோயற்று வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பும் வெறுப்பும் இயல்பாகவே இல்லாத இறைவனின் திருவடிகளை நினைந்து வாழ்வோர்க்கு இவ்வுலகில் எக்காலத்திலும் எவ்வகை துயரங்களும் வாரா. வந்தாலும் பகலவன் முன் பனிபோல் உடனே நீங்கும். இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பிறப்பினை அறுக்க இரு வினைகளையும் ஒழிக்க வேண்டும். செய்யப்படுவன எல்லாம் இறைவனை நினைந்தே செய்தால் பிறப்பு அற்றுவிடும் என்பது கருத்து. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். மெய் வாய் கண் மூக்கு செவி எனும் ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்திய தூயவனின் உண்மையான ஒழுக்கமுடைய நெறியை பின்பற்றி நிற்பவர்களின் புகழ்வாழ்வு நிலையானதாக அமையும். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இறைவனை நினைந்து ஒழுக்கம் காப்போர் நோயின்றி மகிழ்ச்சியாக நெடிது காலம் வாழ்வார்கள். நீண்ட ஆயுளும் மகிழ்ச்சியும் கடவுள் நெறி நிற்போர்க்கு உண்டாவது உறுதி. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாளி நேர்ந்தல் அரிது. பிறந்தால் துன்பம் வருவது உறுதி. எனவே இவ்வுலகில் உடம்பு எடுத்து பிறவாமல் இருப்பதே துன்பத்தை நீக்கும் உபாயமாகும். கடவுள் நினைப்பு உள்ளோர்க்கு நாளடைவில் பிறப்பு இறப்பு என்பது இல்லாமல் நீங்கும். தோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இறைவனின் திருவடிகளை வணங்காத தலைகள் பயனற்றவையாம். மனித உடம்பில் தலையே யாவற்றிலும் சிறந்த உறுப்பு. இறைவனை வணங்கவே தலை அமைந்துள்ளது என அறிதல் வேண்டும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவனின் திருவடிகளை மனதில் பதித்து அவனை நினைந்து வாழும் அன்பர்களே பிறப்பு இறப்பு என்னும் கொடிய அலைகள் மோதும் கடலை நீந்தி கரை சேர்வர். மற்றையோர் மீண்டும் மீண்டும் பிறந்து உழல்வர். பிறப்பு ஒழிய இறைவன் அருள் இன்றியமையாதது.